டாக்டர் எனக்கு ரொம்ப நாளா காஃப் இருக்கு, என் லங்ல ஏதாவது பிரச்சனை இருக்குமா இருக்காதா? ஹாய், ஐம் டாக்டர் கௌஷிக் முத்துராஜா, யுவர் பல்மனாலஜிஸ்ட். ஸோ இந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் எனக்கு கேட்பாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, லங் ப்ராப்ளம்னால மட்டும் இல்லாம அதோட சேர்ந்து ஒரு 5 முக்கியமான ரீசன்ஸ் இதுக்கு இருக்கு. அதுல மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா சைனசைட்டிஸ் அண்ட் அலர்ஜிக் ரைனசைட்டிஸ் சொல்லக்கூடிய அப்பர் ஏர்வே சம்பந்தப்பட்ட ப்ராப்ளத்தினாலேயே உங்களுக்கு காஃப் வரலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், அதாவது உங்க வயிற்றுல சுரக்கக்கூடிய ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகி உங்களுக்கு தொண்டைக்கு வரும்போது கூட இந்த காஃப் வரதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. மூணாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தா கூட காஃப் வரலாம். நாலாவது காதுல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட காஃப் வரலாம். அஞ்சாவது முக்கியமான ரீசன்ஸ் பாத்தீங்கன்னா மெடிகேஷன். நீங்க ஹார்ட் ப்ராப்ளத்துக்கான எடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு மெடிகேஷன்ஸ்னால கூட காஃப் ட்ரிகர் ஆகி காஃப் வரலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட். ஸோ என்ன பிரச்சனைனால உங்களுக்கு காஃப் வருதுங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாதான் நம்ம கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம காஃப்ல இருந்து விடுபட முடியும். ஸ்டே இன்ஃபார்ம்ட் அண்ட் பிரீத் பெட்டர்.